कृष्णस्य द्रविणं राधा राधाया द्रविणं हरिः जीवने निधने नित्यं कृष्ण राधा कृष्ण गतिर्मम कृष्ण प्राणमयी राधा राधा प्राणमयो हरिः जीवने निधने नित्यं राधा कृष्ण गतिर्मम कृष्ण द्रवमयी राधा राधा द्रवमयो हरिः जीवने निधने नित्यं राधा कृष्ण गतिर्मम कृष्ण गेहे स्थिता राधा राधा गेहे स्थितो हरिः जीवने निधने नित्यं राधा कृष्ण गतिर्मम कृष्ण चित्त स्थिता राधा राधा चित्त स्थितो हरिः जीवने निधने नित्यं राधा कृष्ण गतिर्मम नीलांबरधरा राधा पीतांबरधरो हरिः जीवने राधा कृष्ण गतिर्मम वृंदावनेश्वरी राधा कृष्ण वृंदावनेश्वरः जीवने निधने नित्यं राधा कृष्ण गतिर्मम हरे कृष्ण कृष्ण हरे हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு பாட்டு பாடலாமா மாதாஜி? கண்டிப்பா. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. வயல்களின் நிலங்கள் உன் வண்ணங்களை காட்டுதே, குயிலிசையும் உந்தன் குழலிசையே கூட்டுதே. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நெற்றியோ வளர்பிறை, இதழ்களோ பவளமோ, முத்துக்கள் சிந்துதே மோகன புன்னகை. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. கண்ணனை கண்டதும் கண்ணுறக்கமில்லையே, மன்னன் உன்னை கண்டதும் மற்ற யாவும் மறந்ததே. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. சுற்றிலும் கோபியர் முற்றுகையிட்டனர், கொற்றவா என்னையும் கூப்பிடு காத்திடு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. மாதவா கேசவா வைகுந்த வாசவா, யாதவா கோவிந்தா அச்சுதா ஜனார்தனா. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. எஸ், வேற யாராவது பாடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வேற யாரும் பாடலன்னா நானும் ஒரு சின்ன ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நேத்து யாரோ குறை ஒன்றும் இல்லை, நேத்து குறை ஒன்றும் இல்லை பாடினாங்க இல்லைங்களா? நீங்க பாடுங்க. அப்படிங்களா? குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா,
குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா. உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார் என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை மலைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா. கலிகாலுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி சிலையாகி கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. கலிகாலுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி சிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, யாதும் மறுக்காத மலையப்பா, யாதும் மறுக்காத மலையப்பா. உன் மார்பில் ஏதும் தரவிருக்கும் கருணை கடல் அன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு குன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா. கிருஷ்ணா மாதாஜி பாடலாம். ராதே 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 கோவிந்தா பிருந்தாவன சந்திர நந்த குமார நவனித சோர ராதே கோவிந்தா. ராதே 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 கோவிந்தா பக்தவச்சலா பகவத பிரியா ராதே கோவிந்தா. ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்திர நந்த குமார நவனித சோர ராதே கோவிந்தா. அநாதநாத ದೀನ ಬಂಧು ರಾಧೆ ಗೋವಿಂದ ರಾಧೆ ಗೋವಿಂದ ಬೃಂದಾವನ ಚಂದ್ರ ನಂದ ಕುಮಾರ ನವನಿಧ ಚೋರ ರಾಧೆ ಗೋವಿಂದ ಗಾನ ವಿಲೋಲ ವಿಜಯ ಗೋಪಾಲ ರಾಧೆ ಗೋವಿಂದ ರಾಧೆ ಗೋವಿಂದ ಬೃಂದಾವನ ಚಂದ್ರ ನಂದ ಕುಮಾರ ನವನಿಧ ಚೋರ ರಾಧೆ ಗೋವಿಂದ ರಾಧೆ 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 ಗೋವಿಂದ ಬೃಂದಾವನ ಚಂದ್ರ ನಂದ ಕುಮಾರ ನವನಿಧ ಚೋರ ರಾಧೆ ಗೋವಿಂದ ರಾಧೆ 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 ಗೋವಿಂದ. ಹರೇ ಕೃಷ್ಣ ಮಾತಾಜಿ. ಹರೇ ಕೃಷ್ಣ. ರಾಧೆ ಕೃಷ್ಣ ಮಾತಾಜಿ. ರಾಧೆ ಕೃಷ್ಣ. ಓಕೆ,
இன்னைக்கு ஸ்லோச்சனா மாதாஜி இல்லைங்களா வாசிக்கிறது? ஆமா மாதாஜி. ஒரு நிமிஷம். ஸ்லோச்சனா மாதாஜி. ஓகே, நம்ம கிருஷ்ணா பிரபு வந்திருக்காரா? அதான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே, தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. ஸோ நம்ம இன்னைக்கு விஸ்வரூப தரிசனம், அதாவது நேத்து சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா பகவானை எந்தெந்த ரூபங்களில் நாம நினைவில் கொள்ள முடியும், அது எதுக்காக வந்ததுனாக்கா இறக்கும் தருவாயில கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து கண்டிப்பா நினைவில் வச்சுக்கணும்னாக்கா we have to see நிறைய ரூபத்துல அவரை வந்து நம்ம நினைவில் வச்சுட்டாதான் நம்மளால வந்து கண்டிப்பாக ரீகலெக்ட் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் நான் என்னுடைய ஸ்வரூபம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து சில எடுத்துக்காட்டாக அவர் சொல்லியிருக்காரு ஆக்சுவலி. ஸோ அத்தனை ரூபங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது பகவானுடைய ஞாபகம் கண்டிப்பாக அட்லீஸ்ட் ப்ராக்டிக்கலாவே பக்தியில வந்து நிறைய மூழ்கி இல்லாம இருக்கவங்களுடைய இது பாத்தீங்கன்னாக்கா இதை பார்த்த பிறகு கேட்டதுனால ஓ இதுவும் பகவானுடைய ஸ்வரூபம் இல்லையா, எங்கேயோ கேட்டோம் இல்லையா அப்படிங்கிற அந்த உணர்வு என்பது கண்டிப்பாக வரும். பக்தி வந்து செகண்ட் தான் வரும். இனிஷியலா பாத்தீங்கன்னாக்கா பக்தி அற்றவர்கள் வந்து பக்தி முனையில வந்து போகணும்னா ஸோ இந்த ஞாபகம் வந்து இருந்தா ஒழிய நெக்ஸ்ட் வந்து அவங்க வந்து they will not elevate into that. ஸோ அதனால வந்து பகவானுடைய அந்த விபூதிகள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிலதெல்லாமே நேத்து சொன்னாரு. சோ அதெல்லாம் நம்ம வந்து நினைவில் கொள்ளும் பொழுது அதை நாம வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து பகவானை நினைவில் கொள்ள முடியும். இப்ப சூரியனை பார்த்தா சூரியனும் வந்து சூரியனுடைய பிரகாசமும் என்னுடையதுன்றது வந்து பகவான் சொல்லியிருக்கார். அதாவது அந்த லைட் அதுவும் என்னுடையதுதான் பிரகாசம், த இலுமினஸ் அப்படின்னு சொல்லி அதாவது சொல்லியிருக்கிறது. ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய இதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிலதெல்லாமே என்னுடைய இந்த ஜீவாத்மாவும் என்னுடைய ஸ்வரூபம். ஸோ ஜீவாத்மா பத்தி கேட்கும் பொழுது கண்டிப்பா அது பகவானுடைய ஸ்வரூபம் அப்படிங்கிற ஒரு ஞாபக சக்தி நமக்கு வரத்துக்கான சான்சஸ் நிறைய. ஸோ மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி வந்து பகவானை நினைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நம்ம பார்க்க கண்டிப்பாக நமக்கு வந்து அவருடைய ஞாபகம் என்பது நமக்கு ஆழ் மனசுல பதியறதுக்கான சான்சஸ் நிறைய உண்டு. அதோட சேர்ந்து ஜபம், பிரசாதம், இத்தனையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனை வந்து பாத்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ இந்த இதுல வந்து நம்ம கண்டிப்பா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம பகவத்கீதையினுடைய படிக்கிறதுக்குரிய நோக்கமே என்னன்னாக்கா நம்ம பக்தி மார்க்கத்துல போகிறது தான் நம்மளுடைய நோக்கம். அதுவாக தான் இருக்க வேண்டும். ஸோ வாட் இஸ் த எசன்ஸ் ஆஃப் பகவத்கீதான்னாக்கா பக்தி யோகம் தான். ஸோ ஒருவரை பக்தி யோகத்துல வந்து எடுத்துட்டு போகும்பொழுது ஆப்வியஸ்லி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க கிட்ட இருந்து ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி இது எல்லாமே தூரமாக விலகி சென்று ஒரு மனிதனுக்கு 80% ஆஃப் டிசீஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆங்ஸைட்டி ஸ்ட்ரெஸ்ல தான் வர்றதே. ஸோ அதுவே வந்து நம்ம வந்து தூரமா வச்சுட்டோம்னா மூல காரணமே ஸ்ட்ரெஸ் தான். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணோம்னாக்கா பக்தியில நம்மள வந்து திருப்பிட்டோம்னாக்கா அதாவது மடை மாற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவருடைய ஆசையை வந்து பாத்தீங்கன்னாக்கா மடை மாற்றி கொள்ள வேண்டும், ஆசைப்பட வேண்டும். எதுக்கு ஆசைப்பட வேண்டும்? பக்தி மார்க்கத்திலையும் பகவான் மேல பக்தி செலுத்துறதுக்கும் வந்து ஆசைப்பட வேண்டும். சோ நாம இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் மீது நம்மளுடைய மோகத்தை வந்து இப்படி திசை திருப்பணும்னு வச்சுக்கோங்களேன். ஆப்வியஸ்லி வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பாதை வந்து நம்மள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உன்னத பாதைக்கு நம்மளை எடுத்து செல்லும். சோ அதனால வந்து ஒவ்வொரு உயிர் வாழியும் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அது மிகவும் முக்கியமான ஒன்று. சோ இன்னைக்கு நாங்க விஸ்வரூபத்தை நம்ம பார்க்க போறோம். பகவான் இவ்வளவு நாள் வந்து இதுல இந்த டேஸ்ட் நீரினுடைய சுவை நான், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உயிர் வாழிகளில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியும் நான், இது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு பகவான் இல்லைங்களா? சோ இப்போ வந்து மரங்களில் நான் ஆலமரம் சொல்லியிருக்காரு. சோ இப்ப ஆலமரத்தை பார்க்கும்போது கண்டிப்பா பகவானுடைய ஞாபகம் நமக்கு கண்டிப்பாக வரும். சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இமயமலை பத்தி பேசும்பொழுது நமக்கு பகவானுடைய ஞாபகம் வரும். சோ இது மாதிரி ஒவ்வொரு ரூபத்துல நான் இருக்கேன் அப்படின்னு எடுத்துக்காட்டாக்கா சொல்லியிருக்காரு இல்லைங்களா? நீதிபதிகளில் நான் யமன் அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜா பத்தி நினைச்சோம்னாக்கா கண்டிப்பாக சோ அவர் ஒரு உன்னதமான நீதிபதி அப்படிங்கிற அந்த இது வந்து நமக்கு ஞாபகம் வரும். சோ அந்த ரூபத்துல நம்ம வந்து பகவானை பார்க்கின்றோம் அப்படிங்கிற அந்த ஞாபகம். சோ மீண்டும் மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி அந்த நினைவுகள் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்துகிட்டே இருக்கும்போது கடைசியில we will be getting practicing mode.
அதிலே வந்து நம்ம பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ண நம்ம வந்து அந்த ஆழ் மனசுல வந்து பகவானுடைய நாமங்களும் சரி அவரை பற்றிய நினைவுகளும் நம்ம பதிஞ்சதுனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம உயிர் விடும் பொழுது பகவானை தவிர வேற எந்த நாமம் நம்ம வாயிலிருந்து வராது, வேற எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. உயிர் பிரியும் நேரத்துல வந்து நம்ம உடல் உபாதைகள் கூட நமக்கு வந்து பெரிதாக தெரியாது. ஸோ இதை வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்பொழுது மட்டும்தான் நமக்கு உணர முடியும். இதை நாம கூட வந்து நிறைய பேரை பார்த்திருக்கலாம். சில பேர் ரொம்ப கடினமாக இறக்கும் பொழுது மிக கஷ்டப்பட்டு போயிருப்பாங்க. சில பேர் படுத்த உடனே உயிர் போறக்கூடிய இதெல்லாமே பிராப்தம் இருந்திருக்கு. ஸோ ஒருவருடைய உயிர் எப்படி பிரியணும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அவங்களுடைய இது பொறுத்து இருக்கு, கர்மங்களை பொறுத்தும் இருக்கு, ஸோ அவங்களுடைய புண்ணியங்களை பொறுத்தும் இருக்கு, பகவானுடைய அனுகிரகத்தை பொறுத்தும் இருக்கிறது. நாம அந்த புண்ணிய பாவ கணக்கை வந்து 0 பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பகவானுடைய கருணையினால நம்ம இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது கூட பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு சங்கடங்களும் இல்லாம நம்ம வந்து பகவானுடைய இருப்பிடத்துக்கு போய் சேர்கின்றோம். அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த பகவத்கீதை மூலியமாக. ஸோ பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னாக்கா சாதாரண புக்கு கிடையாது, அது ஒரு ஸ்பிரிச்சுவல் புக்கும் கிடையாது ஆக்சுவலி. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ரிலிஜன் புக்கு கிடையாது அது. ஸோ அதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி, ஆனா வந்து ஒரு மத சார்புடைய புஸ்தகம் கிடையாது. ஸோ எல்லா மதத்தாருமே வந்து படிக்க வேண்டிய ஒரு புஸ்தகம் எதுனாக்கா பகவத்கீதை தான். ஸோ இன்னைக்கு நாம விஸ்வரூப தர்ஷன யோகம், ஸோ இந்த பிரபஞ்சத்தினுடைய வடிவம் எப்படி பகவான் வந்து தன் மீது எல்லாத்தையும் தாங்கின்னு இருக்கார் அப்படிங்கறது வந்து நாம வந்து இந்த சாப்டர் மூலயமா உட்புகுந்து இருக்கிறத வந்து நம்ம ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள இருக்கிறத வந்து நம்ம வந்து அந்த 8th சாப்டர்ல பார்த்தோம். ஆனா எல்லாத்தையுமே வந்து எப்படி தாங்கின்னு இருக்காருன்றது நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? ஸோ அததான் வந்து இந்த இதுல வந்து காட்ட போறாரு பகவான். அர்ஜுனர் மாத்திரம் கிடையாது, நாமளும் வர்ச்சுவலா ஃபீல் பண்ணணும். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அத பக்தியோட சொல்ல உண்மையிலேயே நாம கூட பகவானை அந்த சுரூபத்துல பாக்குறோன்ற அந்த இது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அந்த உணர்வு வந்து பகவான் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோட நம்ம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஷ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம வந்து இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோவிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வபதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். நாம இன்னைக்கு ஏதாவது அத்தியாயத்தினுடைய சுருக்கம், நேத்து 10வது அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா விபூதிகள் அனைத்துமே பார்த்தோம். பகவத்கீதையினுடைய சாராம்சமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தி தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனன்ய பக்தி, அன்கண்டிஷனல் அன்அலாய்டு பக்தின்னு சொல்லுவாங்க. அன்அலாய்டு டிவோஷன். ஸோ எந்த வித கலப்படமே இல்லாம கல்மிஷம் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பு மற்றும் பகவானோட நம்ம இருக்கக்கூடிய அந்த தூய பக்தியை பத்தி நம்ம நேற்று பேசணும். ஸோ உச்ச நிலையை அர்ஜுனரும் அவருடைய நிலையை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை. ஏன்னா முன்னாடி எல்லாம் வியாசர், நாரதர், அசித்தர், தேவலர் எல்லாருமே வந்து பகவானை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப ஸ்வயம் நீங்களே எனக்கு சொல்லிட்டு இருக்கீங்க, சோ நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. ஆக்சுவலி பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய விபூதிகள் அனைத்துமே அவர் வந்து விவரிக்கிறார். ஆக்சுவலி இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த அவருடைய அந்த யூனிவர்சல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா விஸ்வரூப தரிசனத்தை வந்து காட்டும்படி கிருஷ்ணரிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனர் கேட்கின்றார். பகவானும் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய உலகளாவிய வடிவத்தை வந்து விவரிக்கின்றார். அந்த அர்ஜுனனுடைய பார்வை எப்படி இருக்கும்னாக்கா இனிஷியலா அதை பார்க்கும் பொழுது அவனுக்கு மெயில் சிலிர்த்து அதுக்கப்புறம் கை கூப்பி வணங்கக்கூடிய அந்த பக்தியில வந்து அவன் வந்து என்றாராம். ஆனா அவன் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி என்ன இருந்தது, இப்ப என்ன இருக்கிறது, இனிமே என்ன நடக்க போகிறது, அதையும் வந்து அந்த ரூபத்துல பார்த்த பிறகு, அதாவது பாண்டவர்களை தவிர அனைவருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த
விஸ்வரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அநேகமான கைகள், வாய்கள், கண்கள் எல்லாமே பாக்குறாம. சோ அதை பார்த்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமான அந்த உருவத்தை பார்த்து இனி முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆச்சரியமும் சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி, பயம் பக்தியோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் கை கூப்பி வணங்குகின்றான். அதுக்கப்புறம் தெரியறது அந்த அந்த அவரோட அந்த அநேக வாய்களில் பாத்தீங்கன்னாக்கா பற்களால் வந்து இங்க இருக்கக்கூடிய போர் வீரர்களும் சரி, அதுக்கப்புறம் வந்து பீஷ்மர், துரோணர் எல்லாருமே வந்து கர்ணன் எல்லாருமே நசுக்கப்படுவதை வந்து அவன் எரிகின்ற அந்த வாய்களில் வந்து பார்க்கின்றான். அதை பார்த்த பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா மறுபடியும் வந்து கலக்கமும் குழப்பத்துக்கும் தள்ளப்படும். ஏன்னா தன்னுடைய சொந்தங்கள் இல்லையா, எல்லாருமே வந்து ஆல்ரெடி இறந்துட்டாங்கன்ற அந்த சுச்சுவேஷனை வந்து காட்டுறாரு ஆக்சுவலி பகவான். இனி ஃபியூச்சர் என்ன நடக்கும்ன்றதையும் வந்து அந்த உருவத்துல வந்து காட்டுறாரு. அந்த வடிவத்தை பார்த்து அனுபவத்தை பார்த்து பாத்தீங்கன்னா இனிஷியலா இருந்த அந்த பக்தி எல்லாமே இது பண்ணி அவருக்கு குழப்பமும் நடுக்கமும் வருகின்றது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்க அதை பார்த்து அவருடைய நடுக்கத்தையும் பார்த்து நீ கலங்கி இருக்கின்றன்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த 4 கைகளை உடைய உருவத்தை காட்டி 2 கைகளுடைய உருவத்தையும் காட்டும்படி அர்ஜுனன் கேட்ட பிறகு பகவானும் அதே மாதிரி செய்யறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவன் வந்து இந்த குழப்பம் முடிவு பெறட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பாத்தீங்கன்னாக்கா அவருடைய 2 கைகளுடைய உருவத்தையும் காட்டுகிறார் ஆக்சுவலி. ஸோ அதுதான் வந்து தூய பக்தி சேவை செய்வதற்கு இந்த விஸ்வரூப தரிசனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே அது இந்த பொருள் உலகத்துல ஏற்படக்கூடிய தரிசனம் ஆக்சுவலி. அது வந்து ஆன்மீக உலகத்துல வந்து கிடையாது. இட் இஸ் ரிலேட்டட் டு த மெட்டீரியல் நேச்சர். ஸோ இங்க இருக்கக்கூடிய அனைத்து இதையும் வச்சுதான் அந்த 3 குணங்களுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து இந்த பௌதிக உலகம் சம்பந்தப்பட்ட மாதிரி இந்த இன்டர்னல் பொட்டன்சி வந்து இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த வைபவங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சக்தி வந்து ஆற்றல்கள் கம்மி வென் கம்பேர்ட் டு த ஆன்மீக உலகம். ஸோ விஸ்வரூபம் என்பது இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது. அதுதான் விராட் ஸ்வரூபம்னு சொல்லுவாங்க. விலாச விரிவாக்கம் என்பது ஆன்மீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது ஆக்சுவலி. ஸோ தூய பக்தி சேவை எப்படியெல்லாம் நம்ம வந்து செய்ய முடியும், அனன்ய பக்தி, சாக்கியா பக்தி, இதெல்லாமே வந்து இன்னைக்கு சாப்டர்ல நம்ம படிக்க போறோம். எஸ் மாதாஜி வாசிங்க. हरे कृष्णा माताजी। यस। ओम नमो भगवते वासुदेवाय। श्रीमद् भगवद गीता एकादशोऽध्यायः विश्वरूप दर्शन योगः। अर्जुन उवाच मदनुग्रहाय परमं गुह्यमज्ञात्मसञ्जितं यत्त्वयोक्तं वचस्तेन मोहोऽयं विगतो मम। यस। ஆன்மீக சம்பந்தமான அதாவது பரம ரகசியங்களை குய்யம் ஆத்தியாத்மம் என்பது என்னன்னாக்கா இந்த ஆன்மீக அதாவது இந்த ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்டது. அந்த ரகசியங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நீங்கள் அன்புடன் வழங்கினீர்கள். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டதுன்னு இப்ப இனிஷியல் ஃபேஸ்ல சொல்லிடுவார். ஆனா அந்த எரிகின்ற வாய்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் போய் நசுக்கப்படுவதை பார்த்த பிறகு அவர் வந்து குழப்பமான நிலைக்கு தள்ளப்படுவார். அப்பயும் வந்து குழம்புகின்றேன்னு சொல்லுவார் அவர். எஸ், செகண்ட் ஸ்லோகம் வாசி. भयाप्ययो हि भूतानां श्रुतो विस्तरशो मया दत्तः कमलपत्राक्ष माहात्म्यमपि चाव्ययम्. எஸ், அதாவது துவத்த கமல பக்திராட்ச அவருடைய கண்கள் தாமரை கண்களை போன்ற, அதாவது தாமரை போன்ற கண்களை உடையவர் தான் நம்ம பரமபுருஷ. அவருடைய பாதங்களும் தாமரை லோட்டஸ் ஃபீட்ன்னு தான் நம்ம சொல்லுவோம் நம்ம, இல்லைங்களா? சோ அவருடைய கண்களும் பாத்தீங்கன்னாக்கா தாமரை மலருக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு உயிர்வாழியினுடைய தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவராக கேட்டு இது வரைக்குமே அந்த சைக்கிள் சொல்லிட்டார் அவர் வந்து. பிறப்பவர்கள் இறக்கத்தான் வேண்டும், அதாவது இந்த பூவாழிகளை யாரு பிறந்தாலுமே இறப்பு என்பது அவர்களுக்கு நிச்சயம். ஆனா அந்த இறப்புக்கு பின்னால் வரக்கூடிய இன்னொரு ஜென்மம் வந்து எப்படிங்கிறது வந்து நாம செய்யக்கூடிய கர்மங்களை பொறுத்து எல்லாமேன்றது எல்லாத்தையுமே அவர் முன்னாடி இந்த சாப்டர்ஸ்ல எல்லாமே சொல்லியிருக்கார். தற்போது உமது அழிவற்ற பெருமைகளையும் உணர்ந்தேன். ஸோ லாஸ்ட் சாப்டர்லயும் சரி பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடி சாப்டர்லயும் பகவானுடைய வைபவங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து படிச்சோம் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. எஸ், தேர்ட் ஸ்லோகம் வாசி. एवमेतद्यथा तत्त्वम् आत्मानं परमेश्वर दृष्टुमिच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम. அதாவது பாத்தீங்கன்னா நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண
என் முன் காணுகின்றேன் என்ற போதிலும் அப்ப இப்ப என்னன்னாக்கா அவருடைய 2 கைகளுடைய உருவத்தை விச் இஸ் த ஈஸி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அக்செப்டன்ஸ். நம்மள மாதிரி எதிர்த்தரப்புல இருக்கிறவங்கள பார்த்தாதான் நமக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியும். நம்ம கிட்ட இருந்து ஒருத்தர் டீவியேஷனா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள மறுபடியும் ஒரு வாட்டி நம்ம திரும்பி பாக்குறோமா இல்லையா? பிசிக்கலி கூட நம்ம வந்து சம் சேஞ்சஸ், சில பேர் ரொம்ப ஷார்ட்டா இருப்பாங்கன்னா கண்டிப்பா அவங்கள திரும்பி பாக்குறோம். ரொம்ப ஹைட்டா இருக்கிறவங்களையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா திரும்பி பார்க்க தான் செய்கிறோம். ஏதாவது ஊனமுற்றவர்களா இருந்தாலும் நம்ம திரும்பி தான் பார்க்கின்றோம். இது பாத்தீங்கன்னாக்கா நம்மள மாதிரி அடுத்தவங்க இருக்கணும்ன்ற எக்ஸ்பெக்டேஷன் நம்ம மைண்ட்ல வந்து நம்ம செட் பண்ணிருக்கோம். அதே அந்த மாதிரி இல்லாதப்ப கண்டிப்பாக அது என்ன பிரத்யேகமானதுன்ற திரும்பி பார்க்கக்கூடிய மனசு நமக்கு இருக்கு இல்லைங்களா? சோ என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி, சோ இதுவரைக்குமே பகவான் தன்னுடைய விபூதிகள் அனைத்தையுமே விளக்கி இருக்கின்றார் இல்லையா? இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் சோ எப்படி வந்து நீங்க வந்து உட்புகுந்து உள்ளீர்கள் என்பதை நான் காண விரும்புகின்றேன். எவ்வாறு நீங்கள் எல்லாம் நீங்க இந்த பௌதிக உலகத்திற்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து எப்படி இருக்காரு அப்படிங்கறத வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். இப்பொழுது இவர் ஐஸ்வர்ய ரூபம்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஃப்ரெண்ட்லி உருவமே இல்ல. பக்தி செய்வதற்கு விஸ்வரூபம் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஃப்ரெண்ட்லி உருவமே கிடையாது. ஏன்னா அவ்வளவு பெரிய உருவம் நம்ம பாக்குறோம். வானத்துக்கும் பூமிக்கும் எங்க தொடங்கி எங்க முடியறது எதுவுமே நம்மளால வந்து கண்டிப்பாக காணவும் முடியாது. ஆனா எல்லாமே திகைப்பானதாக இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்லியான உருவம் கிடையாது. சோ நம்ம வந்து பக்தி செய்யறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு கேஷுவலா இருக்கக்கூடிய ஃபார்ம்ல தான் நம்மளால வந்து பக்தி என்பது ஈஸியா எடுத்துட்டு போக முடியும். அததான் வந்து பின்னாடி வந்து அர்ஜுனர் வந்து சொல்வார். எஸ், 4th ஸ்லோகம் ஆச்சு. मन्यसे यदि तच्चक्यं मया दृष्टुमिति प्रभो योगेश्वर ततो मे त्वं दर्शयात्मानमव्ययम्. சோமது விஸ்வரூப தர்சனத்தை இந்த கண்களால் பார்க்க முடியும் என்று தாங்கள் எண்ணினால் எம்பெருமானே, அதாவது எல்லாருக்கும் அதாவது பெரியவர் இல்லையா, அவர் தான் வந்து அந்த பெருமாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹீஸ் த அனாதி, ஆதியானவர். அவர் தான் எல்லாரோட பெரியவங்க. ஆக்சுவலி எல்லா யோக சக்திகளின் இறைவனே அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும் அப்படின்ட்டு ரொம்ப வணக்கமாவே கேட்கின்றார். யாரு? அர்ஜுனன் ஆக்சுவலி. சோ அந்த விஸ்வரூபத்தை வந்து நான் பார்க்க முடியும், இந்த இருக்கக்கூடிய இந்த கண்களால நான் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எந்த அளவுக்கு அந்த பக்தியினுடைய பிரபாவமும் சரி, அதாவது ஒருவருடைய அவருடைய மனது பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு தன்மையான ஒரு மனது அப்படின்னு தான் நாம் சொல்லணும். சோ பணிவு வந்து ஒரு மனிதனுக்கு மிகவும் மேன்மையான ஒரு குணம். ஆக்சுவலி பணிவு இருந்தாலே பாத்தீங்கன்னாக்கா பாதி ப்ராப்ளம்ஸ் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். பணிவு என்பது மிகவும் முக்கியம் ஆக்சுவலி. சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச पश्य मे पार्थ रूपाणि शतशोतसहस्रशः नानाविधानि दिव्यानि नानावर्णां कृतीनि च. சோ லட்சக்கணக்கான வடிவில் இங்க பாத்தீங்கன்னாக்கா எப்படி இந்த நூலில் முத்துக்கள் கோர்ப்பதை போலதான் எல்லா பிரபஞ்சங்களும் வந்து இருக்கின்றது. அதுதான் நம்ம 8th சாப்டர்லயும் நம்ம பார்த்தோம். சோ லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும். அதாவது அவருடைய விஸ்வரூபம் பாத்தீங்கன்னாக்கா கலர் கலரா தான் இருக்கும். ஏன்னா அந்த உருவத்துல வந்து அனைத்துமே அடங்கி உள்ளது, எல்லாத்தையுமே தாங்கின்னு இருக்கார். இந்த சர்வத்தையும் அவர் தாங்கின்னு இருக்கிறது வந்து அவருடைய உருவத்தில் நம்மளால பார்க்க முடியும். எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்பொழுது காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவானும் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை வந்து அர்ஜுனருக்கு காட்டினார். எஸ், இப்ப நாம கூட அதனுடைய டிஸ்கிரிப்ஷனை படிக்கும் பொழுது பார்க்கலாம். எஸ், पश्यादित्यान् वसून् रुद्रान् अश्विनौ मरुतस्तदा बहून्य दृष्टपूर्वाणि पश्याश्चर्याणि भारत. சோ ஆதித்யர்களில் நம்ம பார்த்தோம் இல்லையா, மகாவிஷ்ணு. ஆதித்யர்கள்லயே பாத்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணு, வசுக்கள், அதுக்கப்புறம் வந்து ருத்திரர்களில் சங்கரன், அதுக்கப்புறம் அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள், அதாவது அனைத்து தேவர்களும் ரிஷி முனிகளும் எல்லாருமே பகவானுடைய அந்த விஸ்வரூபத்துல வந்து அர்ஜுனனால பார்க்க முடிகிறது. இதற்கு முன் யாருமே விஸ்வரூப தரிசனம் பார்த்தது கிடையாது. எந்த ஒரு ரிஷியோ முனியோ வந்து பகவானுடைய விஸ்வரூபத்தை வந்து யாரும் பார்த்ததே கிடையாது. ஃபர்ஸ்டா பார்த்தது வந்து அர்ஜுனர். இன்னொருத்தர் யாருனாக்கா
வியாசதேவருடைய அந்த டிவைன் ஐஸ் இருக்கு இல்லையா, இவருக்கு சஞ்சயன் கொடுத்தாரு இல்லையா, அந்த அந்த கண்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து இன்டைரக்டா, அதாவது அந்த போர் முனையில என்ன நடக்கிறது என்று வீட்டுக்குள்ள இருந்து பார்க்கக்கூடிய அந்த தன்மையை வந்து வழங்கியவர் வந்து வியாசதேவர் இல்லையா சஞ்சயனுக்கு. அந்த கண்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த விஸ்வரூபத்தை காண்கின்றது. எஸ், சஞ்சய உவாச்ச. सञ्जय उवाच एवमुक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयामास पार्थाय परमं रूपमैश्वरम्. சோ பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சஞ்சயன் வந்து கூறுகின்றான் யார்கிட்ட, திருதராஷ்டிரன் கிட்ட. இவ்வாறு கூறிய பின்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு சொன்ன பிறகு தனது எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் அந்த முழுமுதற் கடவுள் வந்து தனது விஸ்வரூபத்தை வந்து அர்ஜுனருக்கு காட்டினார் அப்படின்னு சொல்றத வந்து காட்டுறாரு. ஆக்சுவலி சொல்றாரு யாரு, அந்த மன்னனுக்கு. எஸ், 10 and 11 ரெண்டும் வாசிருங்க மாதாஜி. अनेक वक्त्रनयनम् अनेकाद्भुत दर्शनम् अनेक दिव्याभरणम् दिव्यानेकोद्यतायुधम् दिव्यमाल्याम्बरधरम् दिव्यगन्धानुलेपनम् सर्वं चर्यमयम् देवम् अनन्तम् विश्वतोमुखम्. So அநேகம் மீன்ஸ் பலதரப்பட்ட, அதாவது நிறைய மல்டிபிள். ஸோ வக்திரம் நயனம், அநேகாத்புத தர்ஷனம், அற்புதமான தர்ஷனம், அநேக திவ்யாபரணம், திவ்யமான ஆபரணங்களை பூண்டு கொண்டிருந்தார் பகவான். திவ்யானேன கோத்யாயுதம், ஆயுதங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிவைன் வெப்பன்ஸ் எல்லாமே அவர் கையில இருந்தது. சங்கு சக்கரம் கதை இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கைகள்ல இருந்தது வந்து பார்க்கிறார்கள். திவ்யா மாலாம்பரதரம், அதாவது மாலைகள், திவ்யமான மாலைகள், தெய்வீகமான மாலைகளை தரித்திருந்தார். திவ்ய கந்தானு லேபனம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிவைன், அதாவது வாசனை திரவியங்கள் இல்லையா, அதையும் அவர் வந்து பூண்டிருந்தார். சர்வஸ்யமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோ முகம். சோ இதுதான் அந்த விஸ்வரூப தரிசனத்துல வந்து இருக்கிறதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. சோ இந்த விஸ்வரூப தரிசனத்தில் அநேக கண்கள், நிறைய கண்கள், ஏன்னா நிறைய உருவங்கள் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சொரூபம்ன்ட்டு ஆல்ரெடி படிச்சாச்சு. அது எல்லாமே அந்த உருவத்துல இருக்கணுமா இல்லையா, கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதுதான் நம்ம பாக்குறோம். அநேக வாய்களையும் அநேக அற்புத தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த உருவம். சோ ஆபரணங்களும் பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகமானது, ஆடை அலங்காரங்களும் தெய்வீகமானது, நறுமணமும் தெய்வீகமானது, மாலை இது எல்லாத்தையுமே வந்து அர்ஜுனன் வந்து பார்க்கின்றான். பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளும் அணிந்திருந்த அவரது உடலில், பகவானுடைய உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்களும் பூசப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் அற்புதமாகவும் பிரகாசமானதாகவும் எப்படி இருந்தது, த கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் அந்த விஸ்வரூபத்துல வந்து இங்க மேல சொன்னதெல்லாமே எப்படி ஒருத்தருக்கு வந்து பாக்குறதுக்கு எப்படி இருந்ததுன்றத வந்து விளக்குகின்றார். சோ அற்புதமாக இருந்தது, பிரகாசமாக இருந்தது, எல்லையற்றது. ஏன்னா அதனுடைய முதலும் முடிவும் எங்கன்றது, வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல எவ்வளவு தூரம்ன்றது நம்மளால கண்டிப்பாக கணக்கிட முடியாது இல்லைங்களா. எங்கும் பரவி நம்மளால இந்த சின்ன விஷன்ல வந்து இந்த வானத்துக்கும் பூமிக்கு இருக்கிறத வந்து நம்மளால கண்டிப்பாக வந்து இது பண்ண முடியுமா, முடியவே முடியாது. நம்ம கண்ணுக்கு எவ்வளவு எட்டுதோ அதுதான் முடிவு. ஏன்னா நமக்கு எல்லாமே லிமிட்டெட் சென்சஸ் இல்லையா. சோ எல்லையற்ற அந்த உருவத்தை வந்து நம்மளுடைய இந்த புறக்கண்களால வந்து முழுமையாக காண முடியாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா இடங்களிலும் பரவி காணப்பட்டது, அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியும். எஸ், 12th ஸ்லோகம் வாசிங்க மாதர். दिवि सूर्य सहस्रस्य भवेद्युगपवृत्तिता यदि भासदृशी सा स्यात् भासस्तस्य महात्मनः. சோ எப்படி இருந்தது அந்த பிரகாசம், பகவானுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தினுடைய பிரகாசம் எப்படி இருந்ததுனாக்கா 1000 சூரியன்கள் இந்த ஒரு போல ஒரே சமயத்துல வந்து வானத்துல தோன்றினா எவ்வளவு பிரகாசம் இருந்ததோ அவ்வளவு பிரகாசம் இருந்தது அப்படின்ட்டு வந்து வர்ணிச்சிருக்காங்க. சோ அதாவது ஒரு விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம், அது கூட இட் கேன் பி ஈக்குவல், எக்ஸாக்ட்லி 100% ஈக்குவல்னு சொல்லல, இட் மேபி அந்த மாதிரிதான் சொல்லியிருக்காங்க ஆக்சுவலி. நெக்ஸ்ட் 13th ஸ்லோகம் வாசிங்க. तत्रैकस्तं जगत्कृष्णं प्रविभक्तमनेकदा अपश्य देवदेवस्य शरीरे पाण्डवस्तदा. சோ அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களால்
பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. ஸோ எல்லா பிரபஞ்சங்களும் அந்த விஸ்வரூபத்துல இருக்கிறத வந்து பாத்தீங்க எல்லாத்தையுமே வந்து அர்ஜுனனால வந்து பார்க்க முடிந்தது. ஸோ இந்த என்டையர் பிரகிருதி, இங்க இருக்கக்கூடிய லிவிங் என்டிட்டிஸ், அதுக்கப்புறம் வந்து அசைவன அசையாதவன எல்லாமே நான் இன்று இருப்பது ஏதும் இல்லை அப்படின்றது தான் வந்து பகவான் வந்து கடைசியில வந்து சொல்லுவார். ஆக்சுவலி அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தரிசனத்துல இருக்கிறத வந்து சொல்றார். எஸ். ततः स विस्मयाविष्टो दृष्टरोमा धनञ्जयः प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषत. சோ வியப்பினாலும் குழப்பத்தினாலும், குழப்பம் ஏன் வரும்னாக்கா அவருக்கு வந்து அந்த பற்பல வாய்களில் பாத்தீங்கன்னா எரிகின்ற வாய்களில் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய உறவினர்கள் எல்லாம் நசுக்கப்படுவதை பார்க்கும்பொழுதுதான் அவருக்கு குழப்பமும் கலக்கமும் வரும். மூழ்கிய வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர் கூச்செறிய, சோ இப்போ வந்து பக்தி பரவசம் அவருக்கு. இவ்வளோ பெரிய தரிசனத்தை சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். சோ ஏன்னா இவ்வளோ பெரிய தரிசனத்தை பார்க்கும்பொழுது சடனா நமக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி ஒண்ணுதான் நம்மளால செய்ய முடியும், வேற எதுவுமே செய்ய முடியாது. சோ இந்த மாதிரி பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுக்கு இந்த டிஸ்பிளே எடுக்கிறாரு? ஏதோ ஒரு அழிவுக்கு தான். இப்ப நரசிம்ம அவதாரம் வந்தப்ப அழிவுதான் ஏற்பட்டது, வாமன அவதாரமும் அப்படிதான். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா அவதாரங்களுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா விளைவுகள் வந்து அவர் அதர்மத்தை தடுத்து நியாயத்தை நிலைநிறுத்ததுக்காக தான் வர்றாரு ஆக்சுவலி. சோ அது மாதிரி இப்ப ஏதோ நடக்க போகிறது அப்படின்ட்டு ரிஷி முனிகளுக்கு எல்லாருமே வந்து கை கூப்பிய வண்ணம் பாத்தீங்கன்னாக்கா காப்பாற்றுங்க, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தஞ்சம் அடைந்து இருக்கிறோம் எல்லாருமே இல்லையா பகவான் கிட்ட. சோ அவர் வந்து காப்பாற்றுவார், காப்பாற்றட்டும் அப்படின்ற அந்த பிரார்த்தனையோட கை கூப்பி வந்து பகவானுக்கு வந்து பிரார்த்தனை செய்கின்றனர். சோ அசுரர்கள் பாத்தீங்கன்னாக்கா இங்க அங்கேயும் ஓடிட்டே இருப்பாங்க. ஏன்னா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கண்டிப்பாக ஆவதி கிடையாது. சோ அவங்க மாட்டின்டாங்கன்னாக்கா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து கடினமான காலம்தான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க இங்க அங்கும் ஓடுற மாதிரிதான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றாரு. அது எல்லாம் இயற்கையிலே நடக்கக்கூடிய ஒன்று இல்லையா? பயம் வந்தாலே கண்டிப்பா நாம எல்லாருமே நடுக்கம், எங்கேயாவது பாத்தீங்கன்னா பதட்டமா தான் நம்ம போவோம். அதே வந்து பயம் இல்லைன்னா ஒரு செயலை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட்டா எடுத்துட்டு நடத்துவோம். சோ அதுதான் வந்து சொல்றோம். எனது கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் ஒரு உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். சோ அனைத்தும் அவருடைய உருவத்துல அடக்கம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனால கன்ஃபார்ம் பண்றாரு. பல்வேறு, அதாவது தாமரை மலையில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர் கூட பகவானுடைய அந்த சிவபெருமான், பல்வேறு ரிஷிகளும் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். அதாவது பாத்தீங்கன்னா தெய்வீக நாகங்களில் நான் அனந்தன் அப்படின்னு சொல்லுவார். சோ நேத்து கேட்டீங்க இல்லைங்களா, நாகங்கள் ஆக்சுவலி தெய்வீகமான நாகங்கள்ல வந்து அனந்தன் அந்த வகை வந்து. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னால காண முடிகின்றது அப்படிங்கறது வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் 16th வாசிங்க. அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவாம்ஸ்தவ தேவதேஹே சர்வான் ததா பூத விசேஷ சங்கான் ब्रह्माणमीशं कमलासनस्तं ऋषींश्च सर्वानुरगांश्च दिव्यान् 16 வாசிச்சிருங்க. अनेक बाहूदरवक्त्र नेत्रं पश्यामि त्वां सर्वतो अनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्तवादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. சோ அதாவது பாத்தீங்கன்னா இந்த விஸ்வரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை நான் காண்கின்றேன். அது எங்க தொடங்கி எங்க முடியறது அர்ஜுனனால கண்டிப்பாக காண முடியறது கிடையாது. உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையும் காணவில்லை. அதாவது இனிஷியல் பார்ட்டு, மிடில் பார்ட்டு, எண்ட் பார்ட், இது எங்கன்னு என்னால டிசைட் பண்ணவே முடியலன்னு சொல்லிட்டார். அவருடைய முதல் எது, முடிவு எது, மத்திய பார்ட் எது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது ஆக்சுவலி. எஸ், 17, 18 ரெண்டும் வாசிச்சிருங்க மாதாஜி. किरीटिनं गदिनं चक्रिणं च तेजो राशिं सर्वतो दीप्तिमन्तं पश्यामि त्वां दुर्निरीक्ष्यं समन्तात् दीप्तानलार्कद्युतिमप्रमेयं त्वमक्षरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परं निधानं
त्वमव्यय शाश्वत धर्म गोप्ता सनातनस्त्वं पुरुषो मतो मे. எஸ், பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரகாசத்தை இன்னும் மேலும் வந்து இந்த 2 ஸ்லோகத்துல வந்து நம்ம வந்து விவரிக்கிறாரு பகவான். அளக்க முடியாத சூரிய ஒளி, அதான் 1000 சூரியன்கள் ஒரு போல வானத்துல தோன்றினா எவ்வளவு பிரகாசம் ஆகுமோ, அது வேணா ஒருவேளை நம்ம வந்து அவருடைய அந்த ஜோதிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈடாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பயும் வந்து கன்ஃபார்மா சொல்லல. அதுக்கு மேலதான் கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியானதால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. சோ இது அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ பெரிய உருவம் பார்த்தாலே நமக்கு திகைப்பு, அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்கிறதுன்றத பார்த்தாலே நமக்கு கலக்கம் கண்டிப்பாக. சோ அதுல வந்து நம்ம வந்து பக்தியை வந்து நிரந்தரமா வந்து பகவான் இடத்துல மனதை ஒருமித்த மனதோட நம்ம வந்து பக்தி செலுத்த முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நம்மள மாதிரி இருக்கக்கூடிய அந்த உருவத்தை தான் நம்மளால இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திருக்கோம் இல்லையா? பக்தி செலுத்தும் போது 2 கைகளுடைய ஒரு மனிதரை போல இருக்கக்கூடிய பக்தியை தான் நம்ம வந்து அந்த உருவத்துக்கு தான் நம்ம பக்தி செலுத்துறோம். சோ அதை வந்து அதுல இருந்து டிவியேஷன் வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பக்தியில வந்து ஃபோக்கஸ் பண்றதுக்கு நமக்கு வராது. அதுதான் நம்மளுடைய மனிதனுடைய இயல்பு. சோ அதனால்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க சொல்லியிருக்கிறது கடினம். இந்த உருவம் விஸ்வரூபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செலுத்துவதற்கு கடினமான ஒரு இதுதான். இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள், சக்கரங்கள், சங்கு இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உமது உருவம் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது அப்படின்னு சொல்லிட்டார். அனைத்துமே பிரகாசம் தான் அந்த உருவத்துல, விஸ்வரூபத்துல. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர், அதுதான் நேயம் ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அறியப்பட வேண்டிய பொருள் எதுன்னாக்கா பகவானை பற்றி நாம் தெரிந்து கொள்வதுதான் அறியப்பட வேண்டிய பொருள். நேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீரே, அது யாருன்னா பகவான் தான். எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே, அதாவது த ஃபைனல் பேஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மூலாதாரமே வந்து பகவான் தான் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கார். நீரே அழிவற்றவர், மிக பழமையானவர். இது எல்லாமே யார் எக்ஸ்பிரஸ் பண்றது? அர்ஜுனர் எக்ஸ்பிரஸ் பண்றார் அந்த உருவத்தை பார்த்துட்டு. ஆல்ரெடி முன்னாடியே பகவான் சொல்லியிருக்கார், நான் தான் அனாதி, இது எல்லாமே வந்து சொல்லியிருக்கார். ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வகாரிய காரணம் அப்படின்ட்டு பிரம்மதேவரும் பாடியிருக்காரு. பகவானும் நிறைய இடத்துல அனாதி அப்படிங்கிறதையும் அவரும் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து அர்ஜுனரும் ஒரு ஜீவாத்மா சுரூபமுடைய மனிதர் இல்லையா, அவரும் அதை பார்த்து அதேதான் டிசிஷன் இங்க கொடுக்கிறார். சோ இதுல இருந்து நமக்கு ஒண்ணும் தெரியறது என்னன்னாக்கா கன்ஃபார்மா நம்ம வந்து பகவான் இஸ் த அனாதி, இஸ் த ஹையஸ்ட், அதாவது இஸ் த சுப்ரீம் பர்சன் அப்படிங்கறது வந்து நாம வந்து எடுத்துக்கணும். எந்த யாகங்கள் செய்யும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனந்தாய நமக, கோவிந்தாய நம, அனைத்துமே அவருக்கு தான் அர்ப்பணம் அப்படிங்கறது வந்து நம்ம பாக்குறோம். அதாவது பிளைண்டா அக்செப்ட் பண்ணிட்டு செய்யறோம். நம்ம ஏன் சொல்றாங்க இவங்க அப்படின்னு நம்ம என்னைக்குமே வந்து புரோகிதர்கள் கிட்ட கேட்கறது இல்லை. எப்பயாவது நீங்க வந்து யாகம் பண்ணும் பொழுது, நிறைய வீட்டுல வந்து நிறைய யாகங்கள் பண்ணும், அது எல்லாமே வந்து பகவானுக்கு தான் பண்றோன்றது கிடையாது, பிற தேவர்களுக்கும் நம்ம செய்யறோம் இல்லையா? இப்போ வந்து ஹோமங்கள் செய்யறோம், கணபதி ஹோமம் செய்யறோம். அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கணபதி ஹோமத்திலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாமங்கள் சொல்லாம அந்த ஹோமத்தை வந்து முடிக்கிறதும் கிடையாது. அந்த அவிர்வாகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா சமர்ப்பிப்பாங்க இல்லையா, அது அப்பயும் நீங்க பார்க்கணும் ஆக்சுவலி. சோ அனைத்துமே வந்து அவருக்கு தான் போய் சேர்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். ஆக்சுவலி நித்தியம் என்றாலே பர்மனன்ட், எட்டர்னல். இந்த தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மம் என்பது என்ன? அதாவது பாத்தீங்கன்னா ஒருவருடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை வந்து செவ்வனே செய்வதுதான் தர்மம். சோ அப்படிப்பட்ட இதுதான் வந்து பகவான் வந்து நித்தியமா காப்பாற்றி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு உயிர்வாழினுடைய தர்மத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவர்கள் நிறைவேற்றுவதற்கான பாதையை வந்து அவர் வந்து வழிநடத்தி செல்கின்றார். மற்றும் பாத்தீங்கன்னா புருஷோத்தமர்கள் ஆகிய முழுவதற் கடவுள், இதுவே எனது அபிப்பிராயம். அதாவது புருஷர்களே உத்தமம். நம்ம படிப்பும் பின்னாடி வருது, புருஷோத்தம யோகம் என்ற ஒரு சாப்டர் இருக்கு, அது அப்போ வந்து படிப்போம். சோ புருஷர்களிலே உத்தமமானவர் நம்ம பரம புருஷ பகவான் அப்படிங்கறத வந்து நம்ம படிப்போம். இப்ப இது எல்லாமே வந்து அர்ஜுனர் சொல்லியிருக்கார். எஸ், 20 and 21st வாசிங் மாதாஜி. द्यावा पृथिव्योरिदमन्तरं हि व्याप्तं त्वयैकेन दिशाश्च सर्वाः
दृष्ट्वाद्भुतं रूपमुग्रं तवेदं लोकत्रयं प्रव्यथितं महात्मन् अमीहि त्वां सुरसङ्गा विशन्ति केचित् भीता प्राञ्जलयो गृह्णन्ति स्वस्तीत्युक्त्वा महर्षि सिद्धसङ्गाः स्तुवन्ति तां स्तुतिभिः पुष्कलाभिः. எஸ், தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் இஸ் a இண்டிவிஜுவல் பர்சன் இல்லைங்களா, வானம் பூமி மற்றும் இரண்டிற்கு இடைப்பட்ட இடம் எல்லா திசைகளிலுமே வியாபித்துள்ளீர்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா 8 திக்குகளிலுமே பாத்தீங்கன்னா திரும்பி பாத்தீங்கன்னா கூட பகவான் எல்லா இடத்துலயுமே இருக்கார். வானத்துக்கும் பூமிக்கும் பரவி இருக்கார். சோ எங்க தொடங்குது, இப்ப 8 திசையும் கவர் ஆயிடுது இல்லைங்களா. 4 திசைகள்னாலே நம்ம வந்து ஓரளவுக்கு கவரேஜ் தான். ஆனா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா 8 திசைகளுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சர்க்கிள் மாதிரி கவர் ஆயிடுது. சோ நீங்க நம்மள சுத்தியுமே கவர் ஆன பிறகு வானத்துக்கும் பூமிக்குமே பகவானுடைய சொரூபத்தை பார்க்கும் பொழுது அது எங்க தொடங்கி எங்க முடியறதுன்னு உங்களால வந்து எவாலுவேட் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது இல்லைங்களா. சோ இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர்கள். சோ மகாத்மாவே இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பியுள்ளது. ஏன்னா அந்த மேல இருக்கக்கூடிய உலகங்களையும் பகவான் எதுக்கு இந்த மாதிரி ஒரு அவதாரம் எடுத்து இங்க காட்டிட்டு இருக்கார். சோ ஏதோ ஒரு நடக்க போகுது. இப்போ நரசிம்ம அவதாரம் எடுக்கும் பொழுது கூட எல்லாருமே கலங்கி இருப்பாங்க. சோ பகவான் ஒரு இது எடுத்துட்டு வராருன்னாக்கா ஆப்வியஸ்லி வந்து ஏதோ ஒரு சொல்யூஷன், எங்கேயோ ஒரு அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நிலைநிறுத்த போறார். அதுக்காக தான் இந்த ரூபத்தை காட்டுகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷி முனிகள் எல்லாருமே வந்து அபயம் அப்படிங்கிற அந்த இது ரக்ஷனை அப்படிங்கிற அந்த வேத மந்திரங்களோடு பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு பக்தி செலுத்திட்டு காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த இதுல வந்து செலுத்துறாங்க. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் பாத்தீங்கன்னா அமைதி என்று கதறிப்படி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர் இல்லைங்களா. சோ நரசிம்மர் கூட கோபத்தை வந்து கம்மி பண்றதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்திய வந்து பக்தி பாடல்கள் அந்த இதுலதான் வந்து சங்கீர்த்தனத்துலதான் வந்து அவர் வந்து அமைதி ஆனார் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். சோ அதுக்கான ஒரு கடவுள் வந்து உக்ரமா வராரு அப்படின்னாக்கா அவரை சாந்தப்படுத்துறதுக்கான வழியை தான் நம்ம பார்ப்போம். அந்த வழிகள் தான் பாத்தீங்கன்னாக்கா ரிஷிமுனிகள் எல்லாருமே செஞ்சாங்க. எஸ் 23rd வாசிங் மாதாஜி. ரூபம் மகதே பகுவக்ர நேத்ரம் மகாபாஹோ பகுபாஹூருபாதம் பகூதரம் பகுதம்ஷ்ட்ராகராலம் திருஷ்ட்வா லோகா பிரவ்யதிதாஸ்ததாஹம். எஸ், சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் அது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவருமே குழம்பியுள்ளனர். அவர்களை போலவே நானும் குழம்பி உள்ளேன்ட்டார். ஏன்னா நெக்ஸ்ட் சொல்வார், அதுல எல்லாரும் போறது எல்லாத்தையுமே பாப்பாரு இல்லையா, அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வர ஸ்லோகத்துல அதான் சொல்வார். குழப்பத்துக்கு காரணமே அதுதான். ஏன்னா அழிவை வந்து பார்க்க போகிறார் அவர். அதனால வந்து அவர் வந்து அந்த குழப்ப நிலைக்கு தள்ளப்படுகின்றார். எஸ், வாசிங்க மாதாஜி. நாஸ்பர்ஷதீப்தம் அநேக வர்ணம். மாதாஜி ஸ்பிருஷம் தீப்தமநேகவர்ணம் व्याथाननं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्यथितान्तरात्मा धृतिं न विन्दामि शमं च विष्णो. சோ எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய விஷ்ணவே, சோ வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் பொழுது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. என் மனதினை சமநிலை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது, பயம். ஏன்னா அவருடைய அந்த பற்களுக்கு நடுவுல வந்து நம்ம பீஷ்மர், துரோணர் எல்லாருமே நசுக்கப்படுவதை வந்து அர்ஜுனர் வந்து பார்க்கின்றார். அடுத்த வர ஸ்லோகத்துல அதை பார்ப்போம். அதனாலதான் அவரால் வந்து அதெல்லாம் பார்த்த பிறகு அவரை வந்து தன்னுடைய மனதினுடைய சமநிலையை பேலன்ஸ்டு கண்டிஷனா என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஆக்சுவலி. எஸ் 26
27, 28 மூணுமே வாசிச்சிருங்க மாதாஜி. अमी च त्वां धृतराष्ट्रस्य पुत्रा सर्वे सहैवावनिपालसङ्गैः भीष्मो द्रोणः सूतपुत्रस्तथासो सहास्मदीयैरपि योधमुख्यैः वक्त्राणि ते त्वरमाणा विशन्ति दंष्ट्राकरालानि भयानकानि केचिद् विलग्ना दशनान्तरेषु सन्दृश्यन्ते चूनितैरुक्तमाङ्गैः यथा नदीनां बहवोऽम्बुवेगाः समुद्रवेभाभिमुखा द्रवन्ति तथा तवामि नरलोकवीरा विशन्ति वक्त्राण्यभिविज्वलन्ति. சோ தனது கூட்டை சேர்ந்த இப்ப அந்த 26th ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா தன் தரப்பில் இருக்கக்கூடிய மன்னர்களும் சரி, அடுத்த அந்த பக்கம் இருக்கக்கூடிய எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய மன்னர்களும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரனுடைய எல்லா புத்திரர்களும் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் உமது முக்கிய வீரர்கள், நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்களுக்குள் விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதை நான் காண்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டார் கிருஷ்ண. அதாவது கிருஷ்ண பரமாத்மாவுடைய அந்த விஸ்வரூபத்துல வந்து இத்தனையும் வந்து அர்ஜுனர் காண்கின்றார். அதை தான் இப்ப சொல்றார். நதிகளில் பல்வேறு அலைகள் கடலை சென்று சேர்வது போல இல்லைங்களா, ஒரு நதி எங்கே தோன்றுகின்றது, எவ்வாறெல்லாம் அதனுடைய வழி வந்து எடுத்துட்டு போறது, ஆனா இறுதியில போய் அது சங்கமம் ஆவது கடல்ல தான் இல்லையா. அதே போலதான் அனைவருமே பகவானுடைய அந்த விஸ்வரூபத்துல போயிட்டு சங்கமம் ஆகியிருக்காங்கன்றது வந்து அர்ஜுனர் வந்து பார்க்கின்றார். இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாய்நூல் நுழைகின்றனர் அப்படின்ட்டு வந்து சொல்றார் ஆக்சுவலி. எஸ் 32. श्री भगवानुवाच कालोऽस्मि लोकक्षयकृत् प्रवृद्धो लोकान् समाहर्तुमिह प्रवृत्तः ऋतेऽपि त्वां न भविष्यन्ति सर्वे एव स्थिता प्रत्यनीकेषु योद्धाः. பாத்தீங்கன்னாக்கா காலம் நான் அப்படின்னு சொல்றாரு. சோ அதாவது முன்னாடி மரணமும் நான் தான் சொல்லிட்டாரு, இப்ப காலம் நான் அப்படிங்கறதையும் ரெஃபரன்ஸ் இங்க கொடுத்திருக்காரு 11.32ல. உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன், எல்லா மக்களையுமே அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர பாண்டவர்களை தவிர இந்த இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர் அப்படின்னு சொல்லிட்டாரு அவர் வந்து கிளியராவே. சோ அனைவரும் அழிக்கப்படுவது உறுதி அப்படிங்கறது வந்து இந்த 32nd ஸ்லோகத்துல வந்து கிளியரா கம்யூனிகேட் பண்ணிட்டார். ஸோ அதனால he has to make his mind. பேசிக்கலி இனிமே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஏற்பாட்டுல எல்லாருமே இறந்து போயாச்சு. ஸோ இனிமே வந்து போரில் வந்து நீ வெறுமனே வந்து ஒரு வீரனாக வந்து உன்னுடைய கடமையை மட்டும் செய். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ யாரையுமே அழிக்க போறது கிடையாது, என்னுடைய ஏற்பாட்டால அவங்க எல்லாருமே மரணத்தை கண்டுவிட்டார்கள். ஸோ நீ வந்து வெறுமனே போரிட்டு வந்து வெற்றி பெறுவாயாக அப்படின்னு தான் சொல்லுவார். நெக்ஸ்ட் ஜஸ்ட் 33. तस्मात् त्वमुत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रून् भुङ्क्ष्व राज्यं समृद्धं मयैवेते निहिता पूर्वमेव निमित्तमात्रं भव सव्यसाचिन्. ஓகே, எழுந்து போரிட தயாராக வேண்டும். உனது எதிரிகளை வென்று, பகவான் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கு சொல்றது இதுதான், நீ எழுந்து போரிடு அப்படின்னு தான் சொல்றாரு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசனை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாஷி என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனுடைய இன்னொரு பெயர். ஆக்சுவலி போரில் ஒரு கருவியாய் மட்டுமே செயல்படுவாயாக. அவர் மாத்திரம் கருவி கிடையாது, நாம் எல்லாரும் கூட இங்க கருவிதான். சோ இந்த எந்திரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த எந்திரத்துல இருக்கக்கூடிய ஆன்மா வந்து இந்த கூட்டுல இருக்கு. சோ இந்த எந்திரத்தை வந்து நாம வந்து நல்வழியில வந்து பயன்படுத்திக்கணும். எல்லாருமே வந்து எந்திரத்தை விட உடைய ஒரு ஆத்மா தான் நம்ம எல்லாருமே. சோ அதனால வந்து ஏற்கனவே பகவான் வந்து என்னதான் நடக்கணுங்கிறது வந்து ஆல்ரெடி வந்து டிசைட் பண்ணியாச்சு நமக்கு. ஆனா நாம அந்த வழியை வந்து பின்பற்றி செல்ல போகின்றோம். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. எஸ் 34. द्रोणं च भीष्मं च जयद्रथं च
कर्णं तथा न्यानपि योद्धवीरान् मया हतास्त्वं जहिमा व्यथिष्टा युध्यस्वजेतासि रणे सपत्नान्. எஸ். சோ பீஷ்மர் யார் யாரெல்லாம் மறுபடியும் வந்து சொல்றாரு, இந்திர வீரர்கள் அனைவருமே ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர்னு சொல்லிட்டாரு பகவான். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அழிஞ்சாச்சு. நீ யாரெல்லாம் யார் மேலெல்லாம் உனக்கு பாசப்பரிவு இருந்ததோ அவங்க எல்லாரும் ஏற்கனவே வந்து என்னுடைய ஏற்பாட்டுல இறந்தாச்சு. எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட தேவையில்லை. கொன்றவர்களை மறுபடியும் நீ கொல்லி என்ன பண்ண போற? ஒண்ணுமே கிடையாது. வெறுமனே போரிடுவாயாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு ஆக்சுவலி. எஸ். சஞ்சய உவாச்ச. சஞ்சய உவாச்ச ஏதத் சுத்வா வசனம் கேசவஸ்ய कृताञ्जलिर्वेपमान किरीटी नमस्कृत्वा भूय एवाह कृष्णं सगद्गदं भीत प्रणम्य. சோ இவ்வாறாக அத சஞ்சயன் இப்போ வந்து திருதராஷ்டிரன் கிட்ட சொல்ல வர்றாரு ஆக்சுவலி. மன்னா இவ்வாறாக முழுமுதற் கடவுளிருந்து இத்தகு உரையை கேட்ட பிறகு அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். சோ மிகுந்த பயபக்தியுடன் குரல் தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூற தொடங்கினான். அதாவது எனக்கு இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த உருவம் வந்து எனக்கு மேலும் மேலும் குழப்பத்தை வந்து ஜாஸ்தி செய்யறது. சோ உங்களுடைய இந்த இரு கைகளுடைய 4 கைகள் மற்றும் இரு கைகளுடைய உடலை நான் காண விழைகின்றேன் அப்படின்ட்டு வந்து கேட்பார் ஆக்சுவலி. எஸ். 36, 37 வாசிங்க மாதாஜி. अर्जुन उवाच स्थाने ऋषिकेश तव प्रकीर्त्या जगत्प्रहस्यत्यनुरज्यते च रक्षांसि भीतानि दिशो द्रवन्ति सर्वे नमस्यन्ति च सिद्धसङ्घाः कस्माच्च तेन नमरेन् महात्मन् गरीयसे ब्रह्मणोऽप्याधिकत्रे अनंत देवेश जगन्निवास त्वमक्षरं सदसत्तत्परं यत्. எஸ். சோ ரிஷிகேஷம் அப்படின்னாலே புலன்களுக்கெல்லாம் அதிபதி. உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது இல்லைங்களா? கிருஷ்ணா கேசவா கோவிந்தா அப்படின்னாலே நம்ம வந்து திருப்பதி போகும்போது பாத்தீங்கன்னாக்கா எப்படிப்பட்டவனும் வந்து அந்த இடத்துக்கு போன பிறகு 2 கைய தூக்கிட்டு கோவிந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனசை வந்து பகவான் கொடுத்துடுறார். அந்த இடத்துக்கு போனாலே நம்ம வந்து அந்த கூப்பிடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்தி வந்து தானா நம்ம கிட்ட வந்து சேர்ந்துருது. சோ அவ்வாறு பகவானுடைய நாமங்கள் சொல்லும் பொழுது நமக்கு வந்து பக்தி வந்து தன்னால வந்து சேர்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி வரும்பொழுது பகவான் மேல இன்னும் பிரேம நமக்கு ஜாஸ்தி ஆயிடும். சித்தர்களும் மரியாதையும் உன்னை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றன. இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. இந்த காட்சிகள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து அந்த விஸ்வரூபத்துல வந்து பார்க்கின்றார். அசுரர்கள் இங்க அங்கும் பயந்துட்டு ஓடுறத வந்து பார்க்கின்றார். சோ பிரம்மாவடி சிறந்தவர் நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? இது அசுரர்களுக்கு அவர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி இது. எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் சர்வகாரிய காரணம் அப்படின்றத வந்து நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். சோ எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கும் அப்பாற்பட்டவர். சோ இந்த 3 குணங்களுக்கு சம்பந்தப்பட்ட இந்த உலகத்துக்கும் அப்பாற்பட்டவர் தான் பரமபுருஷ பகவான். அவர்கிட்டிருந்துதான் எல்லாமே தோன்றியது. ஆனா அவர் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருப்பதால் அவர் வந்து இந்த உலகத்தோட சம்பந்தம் கிடையாது. எஸ். 38 வாசிங்க. त्वमादिदेव पुरुष पुराणः त्वमस्य विश्वस्य परं निदानं वेतासि वेद्यं च परं च धाम त्वया ततं विश्वमनन्तरूप. சோ நீரே ஆதி தேவர், ஆதி புருஷர், பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம். நமக்கு எல்லாருக்குமே வந்து கடைசி அடைக்கலம் வந்து பகவான் தான். நம்ம எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இறுதியில பகவான் கிட்ட போனா மட்டுமே நாம் திரும்பி வர மாட்டோம். வேற எங்க போனாலும் மீண்டும் இந்த உலகத்துக்கு திரும்பி வருவோம்.
சோ அனைத்தும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது யாரை பற்றி என்றால் நம்ம பரமபுருஷ பகவானை பற்றி நாம தெரிஞ்சுக்க வேண்டும். பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவி உள்ளீர்கள். எப்படி பரவியில் இருக்காருன்றத அர்ஜுனன் ரியலைஸ் பண்றார். எஸ் 41 42 ரெண்டு வாசிச்சேன். சகேதி மத்வா பிரசவம் யதுக்தம் ஹே கிருஷ்ண ஏ யாதவ ஹே சகேதி அஜானதா மஹிமானம் தவேதம் மயா பிரமாதாத் பிரணயேன வாபி யச்சாவஹாசாதபசத்கிருதோசி விஹாரசய்யாசன போஜனேஷு ஏகோ தவாப்யுச்யுத தத்சமக்ஷம் தக்ஷாமயே த்வாமஹம் அப்ரமேயம். உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமகளை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ அவர் பரமபுருஷ பகவான் உயர்ந்த ஆளுமை என்பதை கண்ணாலையும் பார்த்தாச்சு. ஸோ இவ்வளவு நாள் ஃப்ரெண்டா நினைச்சிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே ரெஸ்பெக்ட் என்பது பாத்தீங்கன்னாக்கா இட் வில் பி வெரி நார்மலா தான் இருக்கும் இல்லைங்களா. அது கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் டிஃபரெண்ட். ஆனா ஃப்ரெண்டா நினைக்கும் பொழுது டிஃபரெண்ட். வாடா போடான்னு பேசிக்கக்கூடிய அந்த தன்மை தான் நம்ம இல்லைங்களா. சோ கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உன்னை அகந்தையுடன் அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்திலேயோ பிரேமையிலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து என்னை மன்னிக்கவும். அதாவது அவர் என்ன தவறு செஞ்சிருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நண்பனா உனக்கிட்ட ஏதாவது தவறாக நடந்து கொண்டிருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. ஏன்னா he realized he is the supreme authority அப்படிங்கறது பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும் ஒரே சமயத்தில் படுக்கையில் படுத்திருந்த போதும் உடன் அமர்ந்து உணவு உண்ணும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவோ சில சமயங்களில் பிறருக்கு மத்தியிலோ பாத்தீங்கன்னாக்கா அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, அதாவது பாத்தீங்கன்னா தவறி விழாதவர் இந்த உலகத்துல. இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. ஒருவர் தான் செய்த தவறை உணர்ந்து அதுக்காக மன்னிப்பு கேட்கும் பொழுதே நமக்கு பாதி பாவங்களுடைய சுமை குறைஞ்ச மாதிரிதான். மனதளவுல நம்ம ரியலைஸ் பண்ணணும். ரியலைஸ் பண்ணி செய்யக்கூடிய எந்த செயலுக்குமே விமோக்ஷனம் என்பது உண்டு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 45 अदृष्टपूर्वं दुषितोऽस्मि दृष्ट्वा भयेन च प्राव्यतिथं मनो मे तदेव मे दर्शय देवरूपं प्रसीद தேவேஷ ஜகன்னிவாச. சோ இதுவரையும் நான் என்றும் கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு எனது மிகவும் இனிஷியலா மகிழ்ச்சி அடைஞ்சார். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. ஏன்னா ஃபியூச்சரையும் பார்க்கிறார் இல்லையா. எனவே தேவர்களின் நிறைவு அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள்வீராக. அதாவது பரமாத்மா ஸ்வரூபம் அதுக்கப்புறம் கிருஷ்ண உருவத்துக்கு வருவார். ஆக்சுவலி அதுதான் நம்ம பார்க்க போகின்றோம். ஸோ பக்தியனால மனதை விஸ்வரூப தரிசனம் இட் இஸ் நாட் அ ஃப்ரெண்ட்லி ரூபம் டு டூ பக்தி. ஸோ அதனால பாத்தீங்கன்னாக்கா உங்களோட 4 கைகளுடையதோ இல்லை 2 கைகளதையோ பார்க்கணுன்றா விரும்புகிறார் அவர் ஆக்சுவலி. எஸ் 46 48 49 3 வாசிச்சிருங்க மாதாஜி. கிரீடினம் கதினம் சக்ரஹஸ்தம் இச்சாமி த்வாம் த்ரஷ்டுமஹம் ததைவ तेनैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते एव न वेदयज्ञाध्ययनैः न दानैः न च क्रियाभिर्न तपोभिरुग्रैः एवं रूपशक्यहं निर्लोके दृष्टुं त्वदन्येन कुरु प्रवीर माते व्यथा मा च विमूढभावो दृष्ट्वा रूपं घोरमीदृढं ममेदं व्यपेतभिप्रीतमना पुनस्त्वं तदेव मे रूपमिदं प्रपश्य. Yes. ஸோ 1000 கரங்களுடைய இறைவனே தலையில் பார்த்தீங்கன்னாக்கா மகுடத்துடனும்
நம்ம வந்து இது வந்து பரமாத்மா ஸ்வரூபம் இல்லைங்களா? அதாவது சத்யநாராயணர் ஸ்வரூபம் கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த ரூபம் தான். நம்ம போட்டோல பாத்தீங்கன்னா கூட நமக்கு இதை பார்க்கலாம். அந்த மகுடம் தலையில, கையில சங்கு சக்கரம் கதை, அதுக்கப்புறம் இந்த இது ஃப்ளவர், இது எல்லாத்தையுமே வந்து பாக்குறோம் நம்ம. தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை நான் காண விரும்புகின்றேன், உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு ஆக்சுவலி. ஏன்னா he doesn't want to see, அதாவது ஃபியூச்சரை நம்ம என்னைக்குமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படவே கூடாது. அது சஸ்பென்ஸா இருந்தாதான் நம்ம நிம்மதியா இருக்கும். அதை பத்தி நம்ம அதிகமா ஆராய்ச்சி பண்ண என்ன ஆகும்னாக்கா நமக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் தான் போயிடும். ஸோ எதுவுமே நம்ம கையில கிடையாது. இப்ப நம்ம ஜாதகமே பாக்குறோம்னா அதுல ஒரு 30 to 40% கரெக்டா ஜாதகம் சொல்றவங்க சொன்னாங்கன்னாக்கா 30 to 40% இட் வில் டேலி. ஆனா 100% எதுவுமே வந்து நமக்கு பர்ஃபெக்டா யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து நம்ம வந்து ஃபியூச்சரை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது வந்து நம்மளுடைய நிம்மதியை வந்து நாமளே வந்து அழித்து கொள்கின்றோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஒன்று நன்மையா இருந்தா ஓகே, அதே வந்து கெட்டதா இருந்தா நம்ம கான்ஃபிடன்ஸ், ஆல்ரெடி கான்ஃபிடன்ஸ் கம்மி, இன்னும் கான்ஃபிடன்ஸை விட்டுருவோம். ரெண்டாவது வந்து நன்மையே வரும்னு நினைச்சிட்டு எதிர்பார்த்துன்னு இருக்கும்போது ஏதோ ஒரு கெடுதல் தான் வந்ததுனாக்கா அப்போ வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்பிக்கை என்பது போய்விடுறது இல்லைங்களா? இங்க வந்து கான்ஃபிடன்ஸ் விட்டுருவோம், கம்மியாயிடும். ஆனா இங்க வந்து நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நம்பிக்கையே நமக்கு போயிடும். அதனால்தான் ஃபியூச்சரை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்க கூடாது. அப்படி நீங்க தெரிஞ்சிருந்தாலும் அது ஒரு வழிகாட்டியா தான் எடுத்துக்கணுமே ஒழிய அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மை அப்படின்னு எடுத்துட்டு உட்காந்துடக்கூடாது. அதுதான் தவறான ஒன்று. எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் கண்டிரதே இல்லை, யாருமே பார்த்ததே இல்லைன்ட்டு பகவானே சொல்லிட்டார். வேதங்களை படிப்பதாலேயோ இல்லை யாகங்களை செய்வதாலேயோ தானங்களையோ புண்ணியங்களையோ செய்வதாலேயோ கடுந்தவங்களாலோ இந்த விஸ்வரூப தரிசனத்தை இந்த உலகத்தில் காண்பது என்பது இயலாததாகும் அப்படின்னு சொல்லிட்டார். எந்த அளவுக்கு நல்ல ஆஸ்டாரிட்டிஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட சேவைகள் இந்த அதாவது ஆன்மீக இதுல வந்து நம்ம எந்த அளவுக்கு செஞ்சா கூட இந்த விஸ்வரூபத்தை யாருமே வந்து பார்க்க முடியாது இந்த உலகத்துல அப்படின்னு சொல்றாரு பகவான். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு உள்ளாய், இனி இது முடிவு பெறட்டும். எனது பக்தனே எல்லா குழப்பங்களிலிருந்து விடுபடுவாயாக, உன்னுடைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் கிளியர் ஆகட்டும்னு சொல்றாரு ஆக்சுவலி. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் 4 கைகளுடைய உருவத்தை காட்டி பிறகு 2 கைகளுடைய கிருஷ்ண உருவத்தையும் வந்து பகவான் வந்து காட்டுகின்றார். எஸ் 50. சஞ்சய உவாச்ச இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷயாமாஸ பூயः ஆஸ்வாசயாமாஸ ச பீதமீனம் பூத்வா புனः சௌம்ய வபோர்மஹாத்மா. எஸ். சரி, இவ்வாறாக பேசிய பிறகு தனது 4 கரங்களுடைய உருவத்தை காட்டி தனது சுய உருவத்தை இறுதியில் காட்டி 2 கரங்களுடன் காட்டி அச்சமுற்றிருந்த அர்ஜுனரை வந்து உற்சாகப்படுத்தினார். யாரு? நம்மளுடைய பரமபுருஷ பகவான். எஸ் 51 and 52 ரெண்டுமே வாசிச்சிருங்க மாதாஜி. அர்ஜுன உவாச்ச திருஷ்ட்வேதம் மானுஷம் ரூபம் தவ சௌம்யம் ஜனார்தன இதானீமஸ்மி சம்வருத்தः சசேதः பிரகிருதிம் கதः. ஸ்ரீ பகவானுவாச்ச சுதூர்தர்ஷமிதம் ரூபம் திருஷ்டவானசி யன்மம தேவா அப்யஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷனகாங்க்ஷிணः. சோ அவ்வாறு இந்த கோர உருவத்துல பார்த்து மீண்டும் அந்த 2 கைகளுடைய உருவத்தை பார்த்த பிறகு அப்பதான் வந்து அர்ஜுனருக்கு மனசு வந்து நிம்மதி வந்து கிடைச்சது. அதாவது சுய இயல்பையினை நான் பெற்றேன் அப்படின்ட்டு சொல்றாரு ஆக்சுவலி. சோ எனது அன்பு அர்ஜுனா, இப்பொழுது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அனிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றனர் அப்படின்ட்டு சொல்றார். தன்னுடைய 2 கைகளுடைய ரூபத்தை வந்து அதை பார்க்கறதுக்கு தேவர்களும் வந்து எப்பொழுதுமே நாடுகிறார்கள் அப்படிங்கறது வந்து சொல்றார். எஸ் 54 வாசிங்க மாதாஜி. பக்த்யா த்வனன்யயா சக்த்யா அஹாமேவம் விதோர்ஜுனா ஞாத்தும் திருஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. சோ இந்த 2 கைகளுடைய உருவத்தையும் யாரால பார்க்க முடியும் அப்படின்றதையும் சொல்றார். கலங்கமற்ற பக்தி தொண்டில் யார் ஒருவர் ஈடுபட்டுள்ளார்களோ அவர்களால மட்டும்தான் பகவானை இந்த திவ்யமான அதாவது 2 கைகளுடைய உருவத்தை காண முடியும் அப்படின்னு சொல்றார். கலப்படமற்ற பக்தி, அதாவது
எந்த இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எதிர்பார்ப்பின்றி மனதுல வந்து அந்த என்ன இருக்கணும்னா அந்த பணிவு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியினுடைய பிரபாவம் இது எல்லாத்தையும் வளர்த்துண்டு செய்யக்கூடிய பக்தி பாத்தீங்கன்னாக்கா உன்னத நிலையை அடைகின்றது. இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய முழுமையான அதாவது உண்மையான ரகசியங்களில் உன்னால் நுழைய முடியும்னு சொல்லிட்டார். சோ அனன்ய பக்தியில மட்டும்தான் நம்மளால பகவானை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. எஸ் 55 வாசிங்க மாதாஜி. மத்கர்ம கிருன் மத்பரமோ மத்பக்தः சங்கவர்ஜிதः நிர்வைரः சர்வபூதேஷு யஹ சமாமேதி பாண்டவ. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட வந்து இப்போ அதாவது பகவான் கிட்ட போய் சேரக்கூடிய இந்த இது பத்தி சொல்றாரு ஆக்சுவலி. யார் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளார்களோ சோ பலநோக்கு செயல்கள் அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் கர்மகாண்டா மற்றும் மனக்கற்பனைகளில் இருந்து கலங்கங்களிலிருந்து முற்றி விடுபட்டுள்ள மனக்கற்பனைகள் கண்டிப்பாக ஒருவருக்கு வரும். யார் ஒருவர் திடமான நம்பிக்கை இல்லாதவர்களோ அவர்களுக்கு கற்பனைகள் அதிகமா இருக்கும். அதனால வரக்கூடிய குழப்பங்களும் கலக்கங்களும் கண்டிப்பாக அவர்களிடத்தில் இருக்கும் ஆக்சுவலி. ஸோ ஆனா ஒருத்தர் வந்து இந்த மனக்கற்பனையிலிருந்து 0 வந்தாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்லி அங்க குழப்பமும் இருக்காது கலக்கமும் இருக்காது எதுவுமே இருக்காது. ஸோ எனக்காக செயல்படுகின்றானோ எனது தன்னை வாழ்வின் பரம் இலக்காக வைத்துள்ளான் அதாவது நம்மளுடைய இறுதி இலக்கு யார் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒருவருக்கு தெரிய வேண்டும். நாம் எங்கே செல்ல வேண்டும் என்பதை கண்டிப்பாக ஒருவர் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சோ பகவானிடத்தில் போகின்றோம் வைகுண்டம் தான் என்னுடைய இறுதி இலக்கு அப்படின்னாக்கா அதற்கேற்றாற் போல நம்மளுடைய செயல்கள் அனைத்தும் அமையும். சோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ சோ நம்ம எதிரி நண்பன் எல்லாமே ஒரு போலதான் பார்க்கணும். அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான் அப்படின்ட்டு வந்து கிளியரா இந்த ஸ்லோகத்தின் மூலியமா பகவான் வந்து சொல்லியிருக்கார் ஆக்சுவலி. சோ இதோட இந்த சாப்டர் விஸ்வரூப தரிசனம் ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே விஸ்வரூப தரிசன யோகோ நாம ஏகாதசோऽध्यायः சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. ராதிகா வந்திருக்காங்களா? வரல மாதாஜி. போல் போடலாமா? ஓகே போல் போடுங்க. சோ கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவத்தை காண அர்ஜுனருக்கு பகவான் எதை அருளுகிறார்? திவ்யமான கண்கள், திவ்யமான பார்வை, திவ்யமான மனம், திவ்யமான உடல் மற்றும் திவ்யமான ஆயுதங்கள். எதை கொடுக்கிறார்ன்றதை நீங்க தான் டிசைட் பண்ணணும். டேஷ் காரணமாக அர்ஜுனர் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கும் இறைவனின் உலகளாவிய வடிவை காண முடிந்தது. அதாவது அர்ஜுனனின் குடும்ப பரம்பரை, பாண்டவரின் பக்தி, கிருஷ்ணாவின் நினைத்து பார்க்க முடியாத ஆற்றல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது அன்இமேஜினபிள் அன்கன்சீவபிள்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி. ஒரு சிறந்த போர் வீரன் எதனால வந்து இதை வந்து பகவானுடைய அந்த உருவத்தை பார்க்க முடிந்தது அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காங்க. இறைவனின் உலகளாவிய வடிவத்தை யார் காண முடியும்? அந்த யூனிவர்சல் ஃபார்மை யாராலெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னாக்கா எல்லோராலையும் பார்க்க முடியும். சிறந்த யோகிகளால் பார்க்க முடியும், தூய பக்தரால் பார்க்க முடியும், ராஜாக்கள் மற்றும் பணக்காரர்களால் பார்க்க முடியும். யாரால பார்க்க முடியும்ன்றது நீங்களே சொல்லணும். இறைவனின் உலகளாவிய வடிவத்தில் ஒரு பக்தர் ஏன் ஆர்வம் காட்டவில்லை? ஏனெனில் அது அழகாக இல்லை, ஏனென்றால் அது இறைவனுடன் அன்பான உறவை பெற ஒருவருக்கு உதவாது, ஏனெனில் அது சட்டவிரோதமானது, ஏனெனில் இறைவனின் உலகளாவிய வடிவத்தை காண யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதவேந்திர பூரி வாண்ட் டு பை சாண்டல்வுட் ஃபார் யாருக்காக வாங்கணும்னு நினைக்கிறார்? பிருந்தாவன் கிருஷ்ணா, ஒரிஷா கோபால். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் யாருக்காக பாயசம் திருடினார்? தனக்காக, மாதவேந்திர பூரிக்காக, அதாவது கோயில் அர்ச்சகருக்காக மேற்கூறிய எதுவும் இல்லை. எஸ் சாட் விண்டோல உங்க டவுட்ஸ் எல்லாமே போடுங்க. ஸ்ரீ கோவிந்த வாசுதேவாய ஸ்லோகம் அப்படின்னா என்ன மாதாஜி? எனக்கு புரியல. எனக்கு
இன்னொரு 1 minute கொடுங்க பிரபு. ஓகே. டவுட்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்ல போடுங்க. மாதாஜி யாரான அந்த ஸ்லோகம் சாண்டிங் 13th சாப்டர் கேளுங்க ஏகாதசிக்கு. யாராவது 14th ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா பிரபு? பிரபு யாராவது வாசிக்கிற மாதிரி இருந்தாலும் சொல்லலாம். மாதாஜிஸ் பிரபுஜிஸ் யாராவது வாசிக்கிற மாதிரி இருந்தா 13th சாப்டர் நாளைக்கு 10 மணில இருந்து ஆக்சுவலி எவ்ரி ஏகாதசி நம்ம வந்து இஸ்கான் மங்களூர்ல வந்து எல்லா ஸ்லோகம் ரிசைட்டேஷன் நடக்கிறது. ஸோ யாருக்காவது நன்னா வாசிக்க முடியும் உங்களால வந்து அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ஒரு ஆடியோ கிளிப் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம காயத்ரி மாதாஜியுடைய நம்பர் இருக்கு, அவங்களுக்கு போட்டுருங்க. ஷி வில் டேக் இட் ஃபர்தர் ஆக்சுவலி. ஸோ அண்ட் யூ வில் கெட் கன்ஃபர்மேஷன் ஆல்சோ டுமாரோ மார்னிங்குள்ள. அதனால நன்னா வாசிக்க முடியும் உங்களால அப்படின்னு நினைச்சாக்கா கண்டிப்பா உங்களுடைய பேர் கொடுக்கலாம் ஃபார் 13th சாப்டர். 14th ஆல்ரெடி ஒருத்தர் புக் பண்ணியாச்சு. ஸோ 13th சாப்டர் இஸ் ஓப்பன். ஸோ திவ்யமான பார்வை, தட் இஸ் ரைட். நெக்ஸ்ட் வந்து can you make me co-host so that I'll screen share after this? Yes. லேஷ் காரணமாக அர்ஜுனனோட இடத்தில் அமர்ந்திருக்கும் இணைவன் உலகளா வடிவத்தை காண முடிந்தது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அன்இமேஜினபிள் பவர்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இன்கன்சீவபிள் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, ரைட் வேர்டு. ஸோ நம்மளால அவருடைய எனர்ஜி லெவல்ஸ் எல்லாம் நம்மளால கண்டிப்பாக எவாலுவேஷனே பண்ண முடியாது ஆக்சுவலி. அன்மியூட்டம் பண்ணுங்க ராதிகம்மா. somebody wants to ask question I think. இறைவனின் உலகளாவிய வடிவத்தை யார் காண முடியும் அப்படின்னாக்கா ஒரு தூய பக்தனால் மட்டுமே பார்க்க முடியும், வேற எல்லாராலுமே பார்க்க முடியாது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இறைவனின் உலகளாவிய வடிவத்திற்கு ஒரு பக்தர் ஏன் ஆர்வம், ஏன்னா அது ஃப்ரெண்ட்லி அப்ரோச் கிடையாது. தட் இஸ் த ரீசன் ஆக்சுவலி. ஸோ ஏனெனில் இளவல உலகளாவிய வடிவத்தை காண யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை கிடையாது. இட் இஸ் நாட் அனுமதி என்பது எல்லாருக்குமே உண்டு, ஆனா அது நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சர் கிடையாது. தட் இஸ் த ட்ரூத் ஆக்சுவலி. ஸோ அது ராங் ஆன்சர் காட்டிருக்கு. ஸோ ஐ திங்க் போல்ஸ் நோட் பண்ணிக்கோங்க கிருஷ்ணா. சம்திங் ராங் இருந்தா நீங்க நெக்ஸ்ட் டைம் அதை கிளியர் பண்ணிக்கணும். மாதவேந்திர பூரிக்கு யாருக்காக சந்தனம் வாங்க சென்றான்? பிருந்தாவன் கிருஷ்ணாக்காக. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா whom did the Lord steal the kir for? கீர்ச்சோர் மாதவேந்திர பூரிக்காக தான் திருடினார் ஆக்சுவலி. ஓகே, தெண்டுல் கோவிந்தராஜ். எல்லாருக்குமே அன்மியூட் பண்ற ஆப்ஷன் கொடுத்திருக்கோம். சோ இஃப் யூ வாண்ட் யூ கேன். கோஹோஸ்ட் எடுக்கல மேடம், அதனால நான் போல ஆன்சர் பண்ண முடியல. எடுத்துட்டேன் நான் அப்பவே. நீங்க